தும்மலுக்கு இவ்வளோ ஸ்பீடான ஆச்சரியப்படுவீங்க. சிஸ்டம் அப்படி இருக்குது. நம்ம மூக்கின் வழியாக ஏதோ தூசியோ பூச்சியோ நுழையும் போது இங்கே இருக்கக்கூடிய திசுக்கள், முள்ளிலை போன்ற சிலியாண்ட திசுக்கள் இந்த தகவலை உள்வாங்கி ட்ரைஜெர்மினல் நர்வ், இந்த நரம்பு தான் நம்ம முகத்தில் என்ன உணர்ச்சி வந்தாலும் அரிப்பு, வலி, எரிச்சல் எது வந்தாலும் மூளைக்கு கடத்துறது இந்த ட்ரைஜெர்மினல் நர்வ். இந்த ட்ரைஜெர்மினல் நர்வ் மூலமாக சிலியா மூளைக்கு தகவல் சொல்லும் உள்ள ஒருத்தன் நுழைஞ்சிட்டான்னு. உடனே மூளை சரியான ஆளை நுரையீரலை தேர்ந்தெடுத்து இவனை வெளியே அனுப்பும் தகவல் கொடுக்கும். தகவலை பெற்ற நுரையீரல் சுருங்கி தனக்குள்ள காற்று அழுத்த மூலமாக தொண்டை வழியாக மூக்கு வழியாக அப்படின்னு தும்மல் மூலமாக வெளியே அனுப்பிடுவான். தும்மலோட ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 27 அடி பாயும். உதாரணமாக பஸ்ஸோட கடைசி சீட்டில் இருக்கக்கூடிய தும்முனார்னா முதல் சீட்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களை அடையும் ஒரு தும்மக்கூடிய நீர்த்து விலைகள், ட்ராப்லெட்ஸ், இந்த பார்ட்டிகல்ஸ், அதில் இருக்கக்கூடிய வைரஸ், பாக்டீரியாலாம். அதனால தும்மும்போது கர்ச்சிப் வச்சுக்கோங்கன்னு சொல்கிறது. கர்ச்சிப் வச்சு தும்முங்கோ, நோயை பரப்பாதீங்கோ.